ஆன்லைன் ரம்மி 25 rupees 50 rupees தான் போட்டு ஆரம்பித்தாங்க. அப்புறம் 100,000 மாறினுச்சு. ஒரு கட்டத்தில் அப்படியே அடிக்ட் ஆகிட்டாங்க. பொண்டாட்டி பிள்ளைங்கன்னு நீங்கள் யார் அழுதாலும் விளையாடுற அந்த அடிக்டட் மனுஷனை வந்து திருத்த முடியாதுன்றதை நான் கண்ணால் பார்த்துட்டேன். ப்ளீஸ் இதை ஸ்டாப் பண்ணணும்னா இந்த சைட்ஸ் எல்லாம் பேன் பண்ணுறத தவிர்த்து வேறு எந்த வழியும் கிடையாது. பல குடும்பம் இந்த மாதிரி அழிஞ்சிட்டு இருக்கு. கஷ்டப்பட்டு சேர்த்த காசு. அஞ்சு வருஷம் ஆயிடுச்சுங்க சுதந்திரமாக பயம் இல்லாமல் வாழ்ந்து. ஒவ்வொரு நிமிஷமும் பதட்டமாக டென்ஷனாக வாழ்ந்துட்டுருக்கேன். அப்படின்னா வாழ்க்கை என்ன இந்த பொண்ணுக்கு கஷ்டம் அப்படின்லாம் யோசிக்காதீங்க. ஸோ சிம்பிள். இந்த ரம்மி, ஆன்லைன் ரம்மி எங்கேருந்து தான் இந்த ஆப் வந்துச்சுன்னு தெரில, எங்கேருந்து தான் இந்த கேம்ஸை கண்டுபிடிச்சாங்கன்னு தெரில, எப்படி இதை ஆன்லைனில் டிசைன் பண்ணாங்கன்னு தெரில. ஆனால் பல பேர்த்தோட வாழ்க்கையை அழிச்சிட்ருக்கு. அது என் வாழ்க்கையும் ஒன்று. என் வீட்டுக்கார் ஆரம்பித்தார் 5 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கேமை. ஆக்சுவலி அவர் சாஃப்ட்வேரில் ஒர்க் பண்ணுறாரு. அவர் இதை ஆரம்பிக்கும் போது ஒரு பெஞ்சில் இருந்தார். சும்மா சாதாரணமாக இருந்தவங்க தான். இந்த மாதிரி ஆன்லைன் கேம்ஸ் இதிலலாம் எதுலேயும் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருந்த ஒருத்தர் தான். ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் போர் அடிக்குது வீட்டில் இருக்காங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்க எல்லாமே நெட்டில் தான் பண்ணுவாங்க. அவர் ஆன்லைன் மேகசின்ஸ் படிக்கிறது இந்த மாதிரி எல்லாமே நெட்டில் தான் படிப்பார். நியூஸ் பேப்பர் முதற்கொண்டு படிக்கும் போது எல்லாத்துலேயும் ஆட் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது. ஓகேன்ட்டு ஸ்டார்டிங்கில் 25 rupees 50 rupees தான் போட்டு ஆரம்பித்தாங்க. அப்புறம் 100,000 மாறினுச்சு. அப்புறம் டைம் பாஸ்க்கு தானே, ஆஃபீஸ் வேலை கிடைச்ச உடனே தான் விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணாங்க, விளையாட ஆரம்பித்தாங்க. ஒரு கட்டத்தில் அப்படியே அடிக்ட் ஆகிட்டாங்க. எப்போ அடிக்ட் ஆகினா அவங்களுக்கே தெரியாது. 24 hours விளையாடுவாங்க. நம்ம என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. யார் அம்மா அப்பா தங்கச்சி பொண்டாட்டி பிள்ளைங்கன்னு நீங்கள் யார் அழுதாலும் விளையாடுற அந்த அடிக்டட் மனுஷனை வந்து திருத்த முடியாதுன்றதை நான் கண்ணால் பார்த்துட்டேன். 24 hours சாப்பாடு தண்ணி தூக்கம் எதுவுமே வேணாம். நைட்லாம் தூங்காமல் விடிய விளையாண்ட நாட்களும் இருக்குது. என்னதான் வீட்டில் ஒருத்தவங்க கற்றுனாலும் வீட்டை விட்டு வெளியே போயிட்டு தனியாக ஹோட்டலில் ரூம் போட்டு விளையாண்ட நாட்களும் இருக்குது. சரி ஒரு வழியாக என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது சரி எல்லா சொத்தையும் அழிச்சாங்க. சரி எல்லாத்தையும் அழிச்சதுக்கப்புறம் விட்டுருவாங்க. சரி இதோட பரவாயில்ல போனது போட்டோம், இனிமேல் ஃபர்ஸ்ட்லேருந்து வாழ்க்கையை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் பட்சத்தில் கடன் வாங்கி விளையாட ஆரம்பித்தாங்க. அதை விட்டு எப்படி தான் வெளியே கொண்டு வரதுன்னு எல்லா விதத்துலேயும் போராடியாச்சு. குடும்பத்தில் இருக்க பெரியவங்களை வச்சு பேசியாச்சு, அழுதாச்சு, புலம்பாச்சு, கெஞ்சாச்சு. என்ன நாங்கள் பண்ணாலும் அவங்க காதில் அது ஏறவே மாட்டேங்குது. அவங்க மூளையை பொறுத்த வரைக்கும் அந்த ஸ்க்ரீனை பார்த்து அவங்க விளையாண்டுட்டு இருக்கணும். அது ஒன்று தான் அவங்களுக்கு தேவை. டோட்டலி அடிக்டட். அது எப்படி சொல்கிறதுன்னு தெரில. 6 மணி ஆன குடிக்காரங்களுக்கு கையெல்லாம் நடுங்கும்னு சொல்லி இந்த படத்தில் காமெடி பண்ணி கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் அந்த அளவுக்கு ஒரு அடிக்ஷன் இருக்குமா நான் யோசிச்ச காலம் உண்டு. ஆனால் அடிக்ஷனா என்னன்னு கண்ணால் பார்த்துட்டு இருக்கேன். இன்னமும் அவங்க விடலை. ஓகே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போகலாம், சைக்காட்ரிஸ்ட்டை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சென்னையில் ரொம்ப ஃபேமஸான சைக்காட்ரிஸ்டெல்லாம் கூட்டு போயிருக்கேன். ரொம்ப கெஞ்சி அவங்கள வரமாட்டாங்க ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போகிறதுக்கு. அதுக்கு ஒரு போராட்டம், பல போராட்டங்கள் பண்ணி தான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போயிருக்கோம். ஹாஸ்பிட்டலுக்கு வந்தால் அவங்க டாக்டர்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா டைரெக்டாக டேப்லெட்ஸ் தான் கொடுக்குறாங்க. அந்த டேப்லெட்டை போட்டால் ஃபுல்லாக ட்ரௌசியாக வச்சுக்குது, மயக்க நிலையிலே வச்சுக்குது. அந்த மயக்க நிலையிலேருந்து அவங்க தெளிஞ்ச உடனே திரும்ப விளையாடுறாங்க. அந்த டேப்லெட் போட்டுட்டு இருக்க காலத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களால தெளிவாக எதையும் பார்த்து இருக்க முடியாது. ஒரு மாதிரி மயக்கமாகவே இருப்பாங்க. அந்த மயக்கத்தினால விளையாடாமல் இருக்காங்களோ இல்லையா, அந்த எண்ணம் அவங்களுக்கு விளையாடுறத விட்டு போகணும்னு தோணலை. பொழுதுனிக்கும் அவங்க விளையாண்டுட்டு தான் இருக்காங்க. ஓகே இந்த டாக்டர்கிட்ட போனால் தான் இப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு சென்னையில் உள்ள ரொம்ப ஃபேமஸான ஹாஸ்பிட்டல்லாம் போயாச்சு இந்த சைக்காட்ரிஸ்ட்டுக்கு சம்மந்தமாக. யாராவது கவுன்சிலிங் பண்ணி திருத்துவாங்களா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தேன். ஏன்னா என் வீட்டுக்கார் வந்து முட்டாள் கிடையாது, எல்லாமே தெரியும் அவருக்கு. அவர் என்ன சொல்கிறது, ஓகே இது விளையாண்டா இது அழியுதுன்னு தெரியுது. அவரே அதை விட்டு வெளியே வரணும்னு நினைக்கிறாரு. சில நாள் அழுவார், என்னால் இதை விட்டு வெளில வர முடியல அப்படின்பாரு. ஒரு நாள் அரகண்டாக பிஹேவ் பண்ணுவார். நான் இப்போ விளையாண்டே ஆகணும் அப்படின்ட்டு பிஹேவ் பண்ணுவார். நீங்கள் ஃபோன் லேப்டாப் எல்லாத்தையும் நீங்கள் வாங்கி வச்சாலும் இந்த அனியன் படத்தில் வர மல்டி பர்சனல் இது மாதிரி தான் இருக்கும் இவரோட பிஹேவியர். ஒரு அமௌண்ட் லாஸ் ஆகிட்டா அதை விட்டு வெளில வரணும் அப்படின்னு துடிப்பாங்க. ஐயோ இதை விட்டு இந்த பழக்கத்தை விட்டு வெளியே வந்துட முடியாதான்பாங்க. கெஞ்சுவார் என்கிட்ட, நீ எப்படியாவது வெளியே கொண்டு வந்துடுற இந்த பழக்கத்தை விட்டு அப்படின்னு கெஞ்சுவார். நாங்கள் என்ன ட்ரை பண்ணாலுமே முடியல. அதுதான் உண்மையான கட்டம்.
அவர் ஒரு கட்டத்தில் ஒரு நாள் கெஞ்சிறாரு, மறுநாள் தூங்கி எழுந்திரிச்ச உடனேயும் அந்த எண்ணம் எங்கேருந்து தான் வரும்னு தெரியாது, திரும்ப விளையாட ஆரம்பிச்சிருவாங்க. அந்த விளையாண்டுட்டு இருக்கும் போது அவர் கண்ட்ரோலே பண்ண முடியாது. திரும்ப ஒரு இடத்துல ஸ்டாப்ல அந்த என்ன சொல்றது லாஸ் வந்ததுக்கு அப்புறம் தான் ஸ்டாப் பண்ணுவாங்க. அந்த டைம்ல அவரே நொந்து போயிடுவாங்க. ஐயோ என்னடா வாழ்க்கை வாழ்றோன்னு. ஒரு தடவை விஷம் குடிக்கலாம் போயிட்டாரு. ஒவ்வொரு நிமிஷமும் குடும்பத்துல இருக்கிறவங்க வந்து அவர் என்ன பண்ணிடுவாரு, ஏது பண்ண போறாருன்னு தூங்காம அவர் பின்னாடியே தான் என் நாட்கள் பல நாட்கள் போனுச்சு. அவர் என்ன பண்றாரு, ஏது பண்றாரு, ஒரு நிமிஷம் அவரை விட்டு விலகி இருக்க முடியாது. ஆக்சுவலி இந்த மாதிரி அடிக்ட் ஆகிறவங்க யாரும் சத்தியமா முட்டாள்தனமா தெரியாம போய் அடிக்ட் ஆகல. அவங்க ஏதோ பொழுதுபோக்குன்னு ஆரம்பிக்கிறாங்க. இது காசு சம்பாதிக்கணும்னு நினைச்சோம் அவங்க விளையாடல. ஏன்னா அவங்க சொத்தே அதுல போயிடுச்சு. இது வரைக்குமே ஒரு கோடி, ஒரு 35 லட்சம், 1 கோடி 40 லட்சம் பக்கம் அடிச்சிருப்பாங்க. அவரு 15 வருஷம் சம்பாதிச்ச காசு, அவர் சம்பாதிச்ச காசு மட்டும் இல்ல, அவங்க அப்பா வாழ்நாள் ஃபுல்லா சம்பாதிச்ச காசு, அவர் வாங்கி போட்ட சொத்து, இவர் வாங்கின சொத்து, நகை, எங்க வீட்டுல போட்ட நகை, இந்த மாதிரி எவ்வளவோ எல்லாத்தையுமே வித்தாச்சு. இப்ப எங்களோட டோட்டல் இது பாத்தீங்கன்னா நாங்க -20 lakhsல இருக்கோம். அடுத்த 2 வருஷம் சம்பாதிக்க போற காசையும் நாங்க அடகு வச்சுட்டு இருக்கோம். ஆனா இப்போ விட்டாங்களான்னு பார்த்தா விடல. எப்ப விடுவாங்கன்னு ஒவ்வொரு நிமிஷமும் காத்துட்டு இருந்த டைம்ல தான் இப்ப நிறைய இன்சிடென்ட் நடந்துச்சு. என்ன சொல்ல, சைட்லாம் பேன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி காத்துட்டு இருந்த டைம்ல பேன் பண்ணாங்க. உண்மையிலே ஒரு நாள் ரொம்ப சந்தோஷமா இருந்தேன். அன்னைக்கு வந்து அவர் விளையாண்டுட்டு இருக்கும் போது ஒரு பாப்அப் மெசேஜ் வந்துச்சு, தமிழ்நாடு யூசர்ஸ்லாம் வந்து விளையாட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாப்அப் மெசேஜ் வந்துச்சு. அதோட அவர் விளையாடுறதை விட்டார். ஒரு நாள் விளையாடாம இருந்தார். மறுநாள் சரி சும்மா ஓப்பன் பண்ணி பார்ப்போமே, ஒர்க் ஆகுதான்ட்டு ஓப்பன் பண்ணார். ஒர்க் ஆகுது. இப்போ திரும்ப விளையாட ஆரம்பிச்சிட்டாரு. உண்மையை சொல்லணும்னா சுதந்திரமா பயம் இல்லாம நிம்மதியா நான் வாழ்ந்தது அந்த 5 வருஷத்துல அந்த ஒரு நாள் மட்டும்தான். அவர் விட்டுட்டாரு. இனிமே நம்ம பயப்பட வேணாம், அவரை பத்தி வாழ்க்கையை திரும்ப ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிம்மதியா வாழ்ந்தது அந்த ஒரு நாள் தான். திரும்ப விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலி இப்போ இந்த டிக்டாக் இதெல்லாம் பேன் பண்ண மாதிரி இதையே உங்களால டக்குன்னு பேன் பண்ண முடியல. தமிழ்நாடுக்குள்ள மட்டுமாவது பேன் பண்ணலாம்ல சொல்லிட்டு இருக்கு உங்களுக்கு கவர்மெண்ட்டுக்கு. அது என்னன்னு ஸ்ட்ரிக்ட் ரூல்ஸ் பண்ணலாம்ல, சும்மா பேச்சுவாக்கில் இல்லாம. இந்த மாதிரி அடிக்டட் பர்சனை நீங்க சொல்லி திருத்த முடியாது. குடும்பத்துல நாங்க சொல்றதை விடையா நீங்க 6 மாசம் ஜெயிலில் போட்டுருவோம், 5000 ஃபைனுன்னு சொன்னா மட்டும் அவங்க திருந்திடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பா திருந்த மாட்டாங்க. அது ஏன்னா அது அவங்களுக்குள்ள ஒரு இது வந்து டாக்டர்ஸே சொல்றது என்னன்னா, இது கெமிக்கல் ரியாக்ஷன். அவங்கள அறியாம செய்யறது இல்லை, அவங்கள தூண்டுது அவங்க உடம்புல இருந்து அதை செய்ய சொல்லி. அந்த சோர்ஸை கட் பண்ணணும். நாங்கள் ஃபினான்ஷியல் சோர்ஸ் எல்லாத்தையும் கட் பண்ணி பார்த்தாலும் புதுசாக எங்க இருந்து அது முளைக்கிறாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி அவங்க 5 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க வாழ்ந்த எப்படி பலனா அதை பார்க்க வேண்டியதா இருக்கு. தட் மீன்ஸ் இதுக்கு முன்னாடி அவங்க நல்லவங்களா தானே இருந்தாங்க. அந்த டைம்ல இவங்க நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. அப்போ அவங்கலாம் இவங்களுக்கு இந்த டைம்ல இப்போ ஹெல்ப் பண்றாங்க. வேற காசு கேட்கவும், இவர் விளையாடுறதுக்கு தான் காசு கேட்கறாருன்னு தெரியாது அவங்க கொடுக்குறவங்களுக்கு. அதனால ஏதாவது ஒரு சோர்ஸ்ல காசு ஏற்பாடு பண்ணிடுறாங்க. இப்போ என் புருஷனோட உயிரை காப்பாத்துறதா, இல்லை என் புருஷனு இன்னும் லாஸ் ஆகாம காசு வாங்காம இருக்கிறத போராடுறதா, எல்லா விதத்துலயும் போராடிட்டு தாங்க இருக்கிறோம் இவர் விடுற வைக்கிறதுக்கு. கவர்மெண்ட் வந்து இதை பேன் பண்றது மட்டும்தான் ஒரே சொல்யூஷன். உண்மையிலே சொல்ல போனோம்னா வேற எந்த சொல்யூஷனும் கிடையாது. ஏன்னா நான் ஆட்டோமேட்டிக்கா எல்லா சைக்காட்டிஸ்ட்டை கூட்டு போய் பார்த்துட்டேன். இதை பேன் பண்ணால் மட்டும்தான் இவங்கள மாதிரி ஆட்களில் விளையாடாமல் இருக்க இது பண்ண முடியும். இல்லாட்டி இது எங்கே தெரியுமா போய் முடியும்? அட்லாஸ்ட் நிறைய பேர் சூசைட் பண்ணுறாங்க பாருங்க. ஒன்று அந்த மாதிரி போய் அவங்க லைஃப்பை முடிச்சுக்குவாங்க. அப்படி இல்லாட்டி டோட்டலாக ஒன்றுமே இல்லை, நடு தெருவில் பரதேசி மாதிரி வந்து நின்னதுக்கப்புறம் முடிப்பாங்க. இது ரெண்டுமே ஒரே ஸ்டேஜ் தான் ஒரு குடும்பத்துக்கு. ப்ளீஸ் இதை ஸ்டாப் பண்ணணும்னா இந்த சைட்ஸ் எல்லாம் பேன் பண்ணுறத தவிர்த்து வேறு எந்த வழியும் கிடையாது. பல குடும்பம் இந்த மாதிரி அழிஞ்சிட்டு இருக்கு. கஷ்டப்பட்டு சேர்த்த காசு மட்டும் இல்ல, பல பேரோட உயிரும் இதுல போயிட்டு இருக்கு. தேங்க்யூ. சென்னையில் ஆன்லைன் ரம்மியில் பணத்தை இழந்தவர் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். அன்று வாணியம்பாடி அருகே 28 வயதான ஆனந்தன் என்ற இளைஞரும் ஆன்லைன் சூதாட்டத்தால் தற்கொலை செய்து கொண்டார். மனைவி தாராவை கிரிக்கெட் மத்தையால் அடித்து கொன்றுவிட்டு வங்கி அதிகாரி மணிகண்டன் தற்கொலை செய்து கொண்டுள்ளார். மகன்கள் தரன், தகன் ஆகியோரை தலையணையால் அழுத்தி கொலை செய்துள்ளார் மணிகண்டன். அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். ஆன்லைன் விளையாட்டில் பணத்தை இழந்த மணிகண்டன் பலரிடம் கடன் வாங்கியதாக தற்பொழுது விசாரணையில் தகவல்கள் வெளியாகியுள்ளது. அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னை சேலையூரில் ஆன்லைன் ரம்மி விளையாட்டில் பணத்தை இழந்த கார் ஓட்டுநர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். சென்னையில் ஆன்லைன் சூதாட்டத்தில் லட்சக்கணக்கில் பணத்தை இழந்த சலூன் கடைக்காரர் ஒருவர் அதற்காக வாங்கிய கடனை செலுத்த முடியாமல் தீக்குளித்து தற்கொலை செய்து கொண்டார்.
திருப்பூரில் ஆன்லைன் சூதாட்டத்தில் ஈடுபட்டு 7 லட்சம் ரூபாய் பணத்தை இழந்த இளைஞர் ரயில் முன் விழுந்து தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. எல்லா விதத்திலையும் போராடிட்டு தாங்க இருக்கிறோம் இவர் விடுற வைக்கிறதுக்கு. கவர்மெண்ட் இதை பேன் பண்றது மட்டும்தான் ஒரே சொல்யூஷன். உண்மையிலே சொல்ல போனோம்னா வேற எந்த சொல்யூஷனும் கிடையாது. ஏன்னா நான் ஆட்டோமேட்டிக்கா எல்லா சைக்காட்டிஸ்ட கூட்டு போய் பார்த்துட்டேன். இதை பேன் பண்ணா மட்டும்தான் இவங்கள மாதிரி ஆட்களை விளையாடாம இருக்க ஒத்து பண்ண முடியும். இல்லாட்டி இது எங்க தெரியுமா போய் முடியும்? அட்லாஸ்ட் நிறைய பேர் சூசைட் பண்றாங்க பாருங்க. ஒன்று அந்த மாதிரி போய் அவங்க லைஃபை முடிச்சுக்குவாங்க. அப்படி இல்லாட்டி டோட்டலா ஒண்ணுமே இல்லை, நடு தெருவில் பரதேசி மாதிரி நின்னதுக்கு அப்புறம் முடிப்பாங்க. இது ரெண்டுமே ஒரே ஸ்டேஜ் தான் ஒரு குடும்பத்துக்கு. ப்ளீஸ் இதை ஸ்டாப் பண்ணணும்னா இந்த சைட்ஸ் எல்லாம் பேன் பண்றத தவிர்த்து வேற எந்த வழியும் கிடையாது. பல குடும்பம் இந்த மாதிரி அழிஞ்சிட்டு இருக்கு. கஷ்டப்பட்டு சேர்த்த காசு மட்டும் இல்ல, பல பேர்த்தோட உயிரும் இதுல போயிட்டு இருக்கு. தேங்க்யூ. 25 ரூபாய்க்கு பைக், 30 ரூபாய்க்கு ஐபோன், 50 ரூபாய்க்கு காரு, லட்சக்கணக்கில் பணம். ரம்மியோட டோர்னமெண்ட்ஸ் ட்ரை பண்ணுங்க. இங்க என்ட்ரி ஃபீ வேணா இவ்வளவு இருக்கும், ஆனா ரிவார்ட் அவ்வளோ இருக்கு. இப்ப ரம்மி ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. சூப்பர் ஃபாஸ்ட் வித்ட்ராவல்ஸ் மூலம் நீங்க வின் பண்ண பணத்தை ஒரே கிளிக் செய்து சில நிமிஷங்களிலே உங்க அக்கௌண்ட்டுக்கு வித்ட்ரா பண்ணிக்கலாம். ரம்மி விளையாடி junglyrummy.com பணத்தை வெல்லலாம். எனக்கு ஜங்லி ரம்மில ரொம்ப பிடிச்ச விஷயம், நம்ம விளையாடி ஜெயிச்ச பணம் உடனடியா நம்ம அக்கௌண்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும். அதுவும் 2 நிமிஷத்துல. ஜங்லி ரம்மில நீங்க வின் பண்ற மணியை உடனே உங்க அக்கௌண்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம். आपकी ड्रीम 11 तैयार है. இது போன்று எத்தனை உயிர்கள் பழிவாங்கப்பட்டாலும், எத்தனை குடும்பங்கள் நடுத்தெருவுக்கு தள்ளப்பட்டாலும், ஒரு சில சினிமா நட்சத்திரங்களும் விளையாட்டு வீரர்களும் தானும் தான் குடும்பம் மட்டும் நன்றாக இருந்தால் போதும் என்கிற பொருளாதாரம் சார்ந்த எண்ணங்களினால் மட்டுமே பிணைத்திருப்பதால் இவர்கள் கூறுவதை நம்பி இந்த அப்பாவி மக்கள் இது போன்ற சூதாட்டங்களில் ஈடுபட்டு தன் வாழ்க்கையை தொலைக்கிறார்கள். இனி வரும் காலங்களிலாவது இது போன்ற சினிமா நட்சத்திரங்கள் துளியாவது சமுதாய நோக்கத்துடன் நடந்து கொள்வார்கள் என்று நம்புகிறோம். மேலும் சமூக ஊடகங்களும் இது போன்ற சூதாட்டங்களை அப்பாவி மக்களிடம் கொண்டு சேர்ப்பதில் முக்கிய பங்காற்றுவதை தடை செய்ய வேண்டும். அரசும் இது போன்ற சூதாட்டங்களிலிருந்து மக்களை காப்பாற்ற கடுமையான சட்ட திருத்தங்களை கொண்டு வர வேண்டும் என்பது அப்பாவி மக்களின் கோரிக்கையாக இருக்கிறது. சமூக நலன் கருதி வெளியிடுவோர் ஜூனியர் ரிப்போர்ட்டர்